அண்மைச் செய்தி. சென்னை மற்றும் புறநகரில் ஒரு சில பகுதிகளில் மீண்டும் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கும் இன்று மீண்டும் ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மற்றும் புறநகரில் ஒரு சில பகுதிகளில் மீண்டும் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கும் இன்று மீண்டும் ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், விவரங்கள் என்ன பதிவு பண்ணல? சென்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டு அதனை வானிலை ஆய்வு மையம் மீண்டும் திரும்ப பெற வகையில் அந்த பதிவை டெலீட் செய்திருந்தது. தற்பொழுது மீண்டும் ஒரு வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் மீண்டும் சென்னைக்கு ரெட் அலர்ட் என்ற ஒரு அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு நேற்றைய தினமே வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்த நிலையில சென்னையில் அது போன்ற ஒரு சூழல் இல்லாத நிலை இருந்தது. குறிப்பாக இரவு நேரங்களுக்கு பிறகாக மழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வானிலையுடைய மாற்றங்கள் காரணமாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்பு குறைந்திருப்பதாக தகவல் சொல்லப்பட்டது. குறிப்பாக வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய நகர்வு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்த்தக்கூடிய சூழல்ல அதனுடைய மையப்பகுதி சென்னைக்கு வந்தாலும் அதனுடைய வடப்புற பகுதியினுடைய அந்த மலைமேகங்கள் வடப்புற பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய மலைமேகங்கள் ஆந்திராவுடைய தெற்கு பகுதிகளுக்கு செல்வதனால சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் மீதான மழையினுடைய தீவிரத்தன்மை குறைவதாக முன்னதாக சொல்லப்பட்டிருந்த நிலையில சென்னைக்கான ரெட் அலர்ட் ஆனது திரும்ப பெறப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் அதற்கான அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அறிவிப்புல சென்னை மற்றும் அதை சுற்றிக்கூடிய மாவட்டங்களுக்கு இன்றைய தினமும் ரெட் அலர்ட் என்ற எச்சரிக்கை கொடுத்திருந்தது. இதன் மூலமாக அந்த வங்கக்கடலிலிருந்து சென்னை வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் சென்னைக்கு அந்த தீவிரத்தன்மை அதனுடைய எச்சரிக்கை தொடர்ந்து நீடிப்பதாக புரிந்து கொள்ளப்பட்டது. இந்த நிலையில உடனடியாக வானிலை ஆய்வு மையம் அந்த தகவலை நீக்கியிருந்தாங்க. சென்னை உள்ளிட்ட மாவட்டம் கொடுக்கப்பட்ட அந்த ரெட் அலர்ட்டை நீக்கியிருந்தாங்க. இந்த சூழலில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. சென்னைக்கு ரெட் அலர்ட் தொடர்கிறதா இல்லையா என்ற ஒரு குழப்பம் நீடித்திருந்தது. இப்போது அந்த குழப்பம் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தற்பொழுதும் மீண்டும் ஒரு வானிலை முன்னறிவிப்பானது சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இந்த மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் அக்டோபர் 16ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரெட் அலர்ட் தொடரும் என்ற அறிவிப்பை திரும்ப வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாது மற்ற மாவட்டங்களுக்கான கனமழை எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. தொடர்ந்து நாளை தினமும் நமக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னதாக கொடுக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்புல சென்னைக்கு 17ஆம் தேதிக்கு பிறகாக மழையினுடைய வாய்ப்பு குறையும் என சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ந்து மிக கனமழை என்ற அளவிலே சென்னைக்கு மழை தொடரும் என்ற அளவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 4 மாவட்டங்களுக்கு சிகப்பு நிற எச்சரிக்கை, அதாவது அதிக மழை என்ற அளவில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால சிகப்பு நிற எச்சரிக்கையும், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய காரணங்களால ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தற்போதைய அதாவது டெலிட் செய்யப்பட்டது நிலைக்கு பிறகாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்புலையும் இந்த எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. மேலும் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தற்போதைய அந்த அறிவிப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. நாளை தினம் 17ஆம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை வரையிலும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் கள்ளக்குறிச்சி, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய இந்த 4 மாவட்டங்களில் நாளைய தினம் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய நகர்வின் காரணமாக தெற்கு ஆந்திராவில் பல பகுதிகளில் மழை தீவிரமடைந்து அதிக அளவில் பெய்து வருகிறது. திருப்பதி பகுதிகளிலும் நெல்லூர் பகுதிகளிலும் அதிக மழை பொழிவு இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் சென்னைக்கான அந்த மழையினுடைய தீவிரத்தன்மை தொடரும் என்ற அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு முறை கொடுக்கப்பட்டு மீண்டும் டெலிட் செய்யப்பட்ட நிலையில மீண்டும் அதே எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. 17ஆம் தேதி வரையிலும் நமக்கு இந்த மிக கனமழை எச்சரிக்கை இருப்பதாகவும் 18ஆம் தேதி தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என்ற அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகாக படிப்படியாக மழையினுடைய தீவிரத்தன்மை குறைந்து தமிழ்நாட்டில் மிதமான மழையானது தொடரும் என்ற அறிவிப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மாணிக்கம்.